ஏப்ரல் 16, 2017 ஆண்டு சுற்றிலும் கண்ணாடி பொருத்தப்பட்டுள்ள விஸ்டாடோம் கோச்சஸ் எனும் ரயில் பெட்டியை இந்திய ரயில்வே அறிமுகப்படுத்தியது. இந்த ரயில் பெட்டியில் கிளாஸ் ரூஃப், ஏசி, 360 டிகிரி அளவுக்கு சுற்றும் சீட்ஸ், GPS, ஆட்டோமேட்டட் டோர்ஸ், தீ விபத்தை தடுப்பதற்கான வசதிகள், கண்காணிப்பு கேமரா, LED திரை, மொபைல் போன் சார்ஜ் செய்யும் வசதிகள் உள்ளிட்ட அம்சங்கள் உள்ளன. பெங்களூரு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் நோக்கில் நியூ விஸ்டாடோம் ட்ரெயின் கோச்சஸ் மேங்களூர் ஜங்ஷனில் இருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 11 தொடங்கியது. இந்த பெட்டிகளில் பக்கவாட்டிலும் கூரை பகுதிகளிலும் கண்ணாடி ஜன்னல்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அதனால் பயணிகள் இயற்கையை வெகுவாக ரசிக்க முடியும். சுற்றுலா வழித்தடங்களில் இதேபோல் மேலும் பல ரயில்களில் இந்த வகை பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளன. இதேபோல ஜூன் 26 அன்று மும்பை புனே இடையே விஸ்டாடோம் என்ற ஐரோப்பிய பாணியிலான பெரிய கண்ணாடி ஜன்னல்கள் மற்றும் கண்ணாடிகளால் வேயப்பட்ட கூரைகளாலான புதிய டெக்கான் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை தொடங்கியது. இது பயணிகள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. லாக்டவுன் செய்திகளை கேட்டுட்டு இருந்த நமக்கு இந்த மாதிரி செய்திகள் உற்சாகம் தருவதாக அமைகிறது.